இன்னைக்கு நம்ம எங்கே வந்திருக்கோம்னு பார்த்தீங்கன்னா லக்ஷ்மி ஃபார்ம்ஸ் அண்ட் அக்வாரியம் சொல்லி மதுரை புதூரில் தான் பார்த்தீங்கன்னா இந்த கடை லொக்கேட் ஆயிருக்கு. இவங்களோட டீட்டெயில்ஸ் ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருங்க. ஃபஸ்ட்டு வந்து இவங்கள்ட்ட என்னென்ன பேர்ட்ஸ் இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா நார்மலாக ஆஃப்ரிக்கன் லவ் பேர்ட்ஸ், காக்டெயிலு, லவ் பேர்ட்ஸு, அது போக பார்த்தீங்கன்னா எக்ஸோட்டிக் வெரைட்டியான எல்லா பேர்ட்ஸுமே பார்த்தீங்கன்னா உங்கள் கடையில் எப்பயுமே இருக்கும். நீங்கள் வந்து எந்த விதமான பேர்ட் கேட்டாலும் பார்த்தீங்கன்னா இவங்க நல்ல முறையில் எடுத்துறாங்க. அதாவது பார்த்தீங்கன்னா கிரே பேரட்டில், காக்கட்டு, மக்காவ், எக்ஸோட்டிக் பேர்ட்ஸுமே என்ன பேர்டு கேட்டாலும் வச்சுருக்காங்க. ஃபஸ்ட்டு உங்கள்கிட்ட என்னென்ன பேர்டு இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா லவ் பேர்ட்ஸ், காக்டெயில், ஆஃப்ரிக்கன் லவ் பேர்டு, ஸ்மால் கனூரில் பார்த்தீங்கன்னா ஒரு 5-6 வெரைட்டி வச்சுருக்காங்க. அதில் பார்த்தீங்கன்னா க்ரீன் சிக்கு, ஒய்எஸ்சி, ப்ளூ க்ரீன் நிறையா வச்சுருக்காங்க. சன் சீக் கனூர், எக்ஸோட்டிக் வெரைட்டி பார்த்தீங்கன்னா மாக்கு, கிரே பேரட், லாரி, காக்கட்டு, மக்காவ் எல்லாமே நீங்கள் என்ன பேர்டு கேட்டாலும் பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல குவாலிட்டியாக எடுத்துறாங்க. நம்ம பார்த்தீங்கன்னா அங்கே ஒரு கிரே பேரட் சிக்கு பார்த்தீங்கன்னா ஒரு சூப்பராக இருந்துச்சு. சிக்கு பார்த்தீங்கன்னா நல்லாவே ஆக்டிவாக இருந்துச்சு. அது போக பார்த்தீங்கன்னா நிறையா பேருக்கு வந்து ப்ரோ ஹேண்ட் ஃபீடிங் சிக்ஸாக ஊட்ட தரல, எனக்கு பெரிய பேர்டாக வேணும் அப்படின்னு கேட்டிருந்தாங்க. அவங்களுக்காண்டி பார்த்தீங்கன்னா ஃபுல் டேம்டு பேர்டாகவும் நிறையா பேர்டு வச்சுருக்காங்க. லாரி கிட்டலாம் பார்த்தீங்கன்னா சூப்பராக இருந்துச்சு ரெட் லாரி. இவங்கள்ட்ட பார்த்தீங்கன்னா இது மட்டும் இல்லை ஃப்ரெண்ட்ஸ், இது போக பார்த்தீங்கன்னா கேஜ், ஆக்சசரிஸ் எல்லாமே பார்த்தீங்கன்னா வச்சுருக்காங்க. கேஜஸும் பார்த்தீங்கன்னா நல்ல குவாலிட்டியில் சைனா கேஜஸ் பார்த்தீங்கன்னா சூப்பராக இருக்குது. அதை பார்த்தீங்கன்னா ஜெயில் மாதிரி இருக்கும். அது போக பார்த்தீங்கன்னா டாக், பப்பீஸ், கேட், கிட்டன்ஸ், உங்களுக்கு எந்த விதமான பப்பீஸு, எந்த விதமான நாய்க்குட்டி, பூனைக்குட்டி எது கேட்டாலும் பார்த்தீங்கன்னா இவங்க எடுத்துறாங்க. இவங்கள்ட்ட பார்த்தீங்கன்னா மேக்ஸிமம் எல்லாமே கொஞ்சம் குவாலிட்டியாக தான் இருக்குது. ரேட் ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ஆவரேஜாக கரெக்டான ரேட்டாக தான் இருக்குது. பேர்ட்ஸ் பார்த்தீங்கன்னா ஸ்டார்டிங் வந்து 1000 ஸ்டார்ட் ஆகுது டேம்டு பேர்ட்ஸ்லாம். இவங்கள்ட்ட நீங்கள் வந்து ஹேண்ட் ஃபீடிங் சிக் வந்து நம்ம வந்து 2 அல்பினோ சிக் வாங்கியிருந்தோம். ஹேண்ட் ஃபீடிங் சிக் உண்மையிலே பார்த்தீங்கன்னா குவாலிட்டி சூப்பராக இருந்துச்சு. நல்லாவே பார்த்தீங்கன்னா ஃபீடு வாங்குது. அதுக்கான சிரிஞ்சும் பார்த்தீங்கன்னா நம்ம அவங்கள்ட்ட வாங்கிட்டு வந்தோம். கிரே பேரட்சிக்கு போய் நம்ம கையில் வச்சுருந்தோம். நல்லாவே பார்த்தீங்கன்னா பேர்டு ஒரு நல்ல வெயிட்டாக நல்ல குவாலிட்டியாக இருந்துச்சு. பேர்டு பார்த்தீங்கன்னா சூப்பராக ஃபீடு வாங்குச்சு. மேக்ஸிமம் பார்த்தீங்கன்னா பெரிய பேர்ட்ஸ் பொறுத்தவரை பார்த்தீங்கன்னா நல்லாவே ஃபீடு வாங்கக்கூடிய கெப்பாசிட்டி இருக்கும். காக்டெயில் பார்த்தீங்கன்னா காக்டெயில் கண்ணூர் பார்த்தீங்கன்னா ஸ்டாக் நிறையா வச்சுருந்தாங்க. ஆஃப்ரிக்கனில் பொறுத்தளவு பார்த்தீங்கன்னா அவங்க வச்சுருந்த எல்லா கலருமே கொஞ்சம் வெரைட்டியான கலர், அதாவது பார் ப்ளூ, அல்பினோ சிக்கு, லூட்டினோ ஆஃப்லைன், லூட்டினோ ஃபிஷரு, ஒய்லெட், இந்த மாதிரி பார்த்தீங்கன்னா கொஞ்சம் வந்து வெரைட்டியான பேர்டு தான் வச்சுருந்தாங்க. கடையில் பார்த்தீங்கன்னா ஒரு லாரி வச்சுருந்தாங்க. அது பார்த்தீங்கன்னா சூப்பராகவே நல்லா இருந்துச்சு. நீங்கள் வீடியோவிலே பார்ப்பீங்க, சூப்பராக ரெஸ்பான்ஸ் பண்ணுச்சு. பார்த்தீங்கன்னா ஃபுல் டைம் போல் நம்ம விசில் அடித்தா அதே மாதிரியே விசில் அடிக்குது. இவங்கள்ட்ட பார்த்தீங்கன்னா இது போக ஃபிஷ்ஷஸில் பார்த்தீங்கன்னா ஃபைட்டர், இந்த மாதிரி எல்லா ஃபிஷ்ஷஸ் இருக்காங்க. வீட்டில் பார்த்தீங்கன்னா எல்லோரும் பெரிய பெரிய ஃபிஷ் டேங்க் வச்சு பார்த்தீங்கன்னா வீடியோ கொஞ்சம் பெருசாக்கியிருப்போம். இவங்கள்ட்ட பார்த்தீங்கன்னா சின்ன சின்ன பார்த்தீங்கன்னா அழகான ஃபிஷ் டேங்க் பார்த்தீங்கன்னா இம்போர்ட்டட் ஃபிஷ் டேங்க்ஸு, அது போக பேர்ட்ஸ்க்கான ஆக்சரிஸ் பார்த்தீங்கன்னா கப்பு, ஃபீடரு, பாட்டில் ஹோல்டரு, ஃபைட்டர் ஃபிஷ்க்கான பவுலு. இவங்கள்ட்ட பார்த்தீங்கன்னா பெடிகிரி, இந்த கேட் ஃபுட்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா 1 கிலோவில் ஆரம்பித்து 10 கிலோ, 20 கிலோ, 30 கிலோ அந்த மாதிரி எல்லா பேக்கெட்டுமே பார்த்தீங்கன்னா வச்சுருக்காங்க. பேர்ட்ஸ்க்கான ஆக்சசரிஸ், கேஜு, பேர்டு ப்ளே ரிங்கு, பேர்ட்ஸ் ரிங்கு எல்லாமே பார்த்தீங்கன்னா சூப்பராகவே வச்சுருக்காங்க. இவங்களோட நம்பர் பார்த்தீங்கன்னா டிஸ்கிரிப்ஷனில் தரேன், அதில் போய் செக் பண்ணி பாருங்கள். வேறு எதுவும் டவுட் இருந்தால் மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கேளுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நன்றி, வணக்கம்.